படி ஏறினாலே கிளிக்னு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி உங்க கால்ல சவுண்ட் வந்தா நீங்க எந்த மாதிரி பிசியோ பண்ணலாம்னு நான் சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் குவாட் செட்ஸ். தரையில இல்லனா பெட்ல காலை நீட்டி உட்காந்துட்டோ இல்ல படுத்துட்டோ இந்த மாதிரி ஒரு சின்ன டவல் எடுத்து அதை நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு முட்டிக்கு அடியில இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்க நீயை நல்லா கீழே பிரஸ் பண்ணணும். பிரஸ் பண்றப்போ ஹீல் லைட்டா ரைஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 5 to 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி 10 to 15 டைம்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்றப்போ உங்க தை மசில் வந்து ஸ்டிஃப் ஆகிறத உங்களால நல்லா ஃபீல் பண்ண முடியும். செகண்ட் எக்ஸசைஸ் ஸ்ட்ரெயிட் லெக் ரைஸ். இந்த எக்ஸசைஸ் சேர்லயும் பண்ணிக்கலாம் இல்ல பெட்லயும் பண்ணிக்கலாம். பாதத்தை உங்களை பார்த்த மாதிரி வச்சுட்டு முட்டி மடக்காம காலை 30 to 40 டிகிரி நல்லா ரைஸ் பண்ணிட்டு ஒரு 5 to 10 செகண்ட்ஸ் நல்லா ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 10 to 15 டைம்ஸ் கண்டினியூவா பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்க நீ கேப் ஸ்டெபிலிட்டி ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் லாஸ்டா தை மசில் ஸ்ட்ரென்த் ஆனா ஸ்ட்ரக்சரல் ஃபிரிக்ஷன் கம்மியாகி நீ ஜாயிண்ட்ல கிளிக் சவுண்ட் வராம ஸ்மூத் ஆகும். கிளிக் சவுண்டோட உங்களுக்கு பெயினும் இருந்தா டாக்டரை கண்டிப்பா கன்சல்ட் பண்ணணும்.